அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு தமிழ் லைட்ஸாஃப். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்தியா நியூக்ளியர் இயங்கும் விமான கப்பலை உருவாக்கலாம். கொச்சின் ஷிப்யார்ட் லிமிடெட் இன்ஜினியர்கள் மற்றும் கப்பல் வடிவமைப்பாளர்கள் இந்திய கடற்படையின் முதல் உள்நாட்டு விமானம் தாங்கிய கப்பலான INS விக்ராந்திற்கு முழு பலத்தை சேர்க்கும் வகையில் பணிகள் மும்முரமாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி INS விக்ராந்துக்கு பலத்தை சேர்க்கும் போதே நம் நாட்டின் கடல்களை எந்த வகையிலும் பாதுகாப்பாக வைக்கும் மற்றொரு அற்புதமான கப்பலை அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் பிரகாசமாக உள்ளது என்று கூறியுள்ளார்கள். இந்திய கடற்படைக்காக நம் நாட்டிலே கட்டப்போகும் அந்த கப்பல் டீசல் மூலமாக இயங்கும் விக்ராந்தை விட 10 மடங்கு அதற்கும் மேலும் அதிக காலங்கள் சகிப்புத்தன்மையுடன் அணுசக்தியால் இயங்கக்கூடிய விமானம் தாங்கி கப்பலாக இருக்கும். ஆமா, எங்ககிட்ட அணுசக்தியால இயங்கும் விமானம் தாங்கி கப்பல் மற்றும் உலகத்தரம் வாய்ந்த போர்க்கப்பலை உருவாக்கக்கூடிய திறனும் தொழில்நுட்பங்களும் இருக்குதுன்னு கூறியிருக்காங்க. இது போன்ற சிறந்த கப்பல்களை உருவாக்க அரசு எங்களிடம் கேட்டால் நாங்கள் அதை திறம்பட சிறப்பாக செய்வோம் என்றும் அணுசக்தி ஆணைய தலைவர் டாக்டர் 𝐲𝐿 கூறினார். உள்நாட்டில் கட்டப்பட்ட அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலான அரிஹாந்தை வெளியிட்ட போது நம் நாட்டினை சுற்றியுள்ள கடல்களின் பாதுகாப்பில் அரிஹாந்த் 50 மெகாவாட் லைட் வாட்டர் ரியாக்டரால் இயக்கப்படுகிறது. இது வளமையான சப்மரீன்களைப் போல அல்லாமல் பல மாத காலங்கள் கடலுக்கு அடியே இருந்து தன்னுடைய பணியை செய்ய இது உதவுகிறது. அரிஹாந்தில் இணைக்கப்பட்டுள்ள உலை பாபா அணு ஆராய்ச்சி மையத்தின் கல்பாக்கம் பிரிவினால் கட்டப்பட்டது. அணுசக்தியினால் இயங்கும் விமானம் தாங்கி கப்பலை உருவாக்கும் திறனும் நிபுணத்துவமும் இந்தியாவிடம் மிகவும் சிறப்பாகவே உள்ளது. இந்த பணியினை எப்போது தொடங்குவது என்பதை நமது நாட்டின் உயர் அதிகாரிகளே முடிவு செய்ய வேண்டும் என்று அணு வேதியியல் நிபுணத்துவம் பெற்ற பாபா அணு ஆராய்ச்சி மைய விஞ்ஞானி பயோனியரிடம் கூறினார். இந்திய கடற்படையின் மூத்த மாலுமியான கேப்டன் ஹரிஹரன் பாலகிருஷ்ணன், விக்ராந்த் சாகா ஒரு கவர்ச்சியான வளர்ச்சியாக இருந்தாலும் விமானம் தாங்கி கப்பல் கேரியர் பயணிக்கும் வேகத்தை வேகப்படுத்தவும் குறைக்கவும் சக்தி கொண்டிருப்பதால் அது இந்திய கடற்படைக்கு எரிவாயு மூலமாக இயங்கும் விமான கப்பலை இயக்க விரும்பினார். டீசல் மூலமாக இயங்கும் விமானம் தாங்கி கப்பல் தொடங்குவதற்கு பல மணி நேரம் எடுத்துக்கொள்கிறது. அதே நேரத்தில் எரிவாயு இயங்கும் விசை யாழிகள் சில நிமிடங்களிலே அதை செயல்படுத்த முடியும் என்று கேப்டன் பாலகிருஷ்ணன் கூறினார். விக்ராந்த் 2022ஆம் ஆண்டுக்குள் இந்திய கடற்படையில் சேவையில் சேர உள்ளதாலும் மற்ற விமானம் தாங்கிய கப்பலான விக்ரமாதித்யா சூப்பர் அனுவேஷன் வயதை நெருங்குகிறது. விக்ரமாதித்யா 1987ஆம் ஆண்டு கட்டப்பட்டது மற்றும் அதன் முதல் உரிமையாளரான சோவியத் யூனியன் ரஷ்யா 1996இல் நீக்கப்பட்டது. இந்திய கடற்படையின் முதல் விமானம் தாங்கிய கப்பலான விக்ராந்தை போல அல்லாமல் உள்ளார்ந்த பிரச்சனைகளால் விக்ரமாதித்யாவுக்கு சேவைகள் நீடிப்பு வழங்க முடியாமலும் போகலாம் என்று கேப்டன் பாலகிருஷ்ணன் கூறியுள்ளார். எனவே இந்திய கடற்படைக்கு மற்றொரு விமானம் தாங்கியை பற்றிய யோசிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அதைத் தொடர்ந்து இந்திய கோஸ்ட் கார்டு இண்டக் 3 இண்டிஸ் ஜெனரிசி பில்ட் மேம்பட்ட லைட் ஹெலிகாப்டர் துருவா MK3 சேவையில் இணைகிறது. துருவா MK3 உள்நாட்டு கடலோர காவல்படை திட்டத்திற்கு ஒரு பெரிய ஊக்கமாக HAL தயாரிக்கப்பட்ட 3 மேம்பட்ட லைட் ஹெலிகாப்டர் ALH-கள் இந்திய கடலோர காவல்படையின் தொழில்துறையில் பாதுகாப்பு செயலாளர் டாக்டர் அஜய்குமார் நேற்று சேர்க்கப்பட்டதாக கூறினார். ஹெலிகாப்டர்கள் தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகளுக்கு உதவும், மேலும் கடலோர பாதுகாப்பு வினை மேலும் மேம்படுத்தும். மத்திய அரசின் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் HAL துருவா MK3ஐ வடிவமைத்து உருவாக்கியிருக்கிறது. இந்த 16 ஹெலிகாப்டர்களை 2022 நடுப்பகுதியில் ICG வழங்கும் என்று பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. முன்னதாகவே ஜூன் மாதம் ICG முதல் 3 ஹெலிகாப்டர்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறது. இவற்றோடு மொத்தம் 6 துருவா MK3 இதுவரைக்கும் கடற்படையில் இணைக்கப்பட்டு செயலில் இருக்கிறது. சேர்க்கையில் எல்லா 16 LAH MK3 புவனேஸ்வர், போர்பந்தர், கொச்சின் மற்றும் சென்னை ஆகிய 4 ICG படைகளில் நிறுத்தப்படும் என்று பாதுகாப்பு அமைச்சகம் முன்பு ஒரு அறிக்கையில் கூறியது. கடல்சார் எல்லையுடன் பயிரப்பட்ட கடல் எல்லைகள் சட்டவிரோத செயல்களால் அதிகமாக பாதிக்கப்படுவதாகவும் இந்த பகுதியில் அடிக்கடி சூறாவளிகளால் பாதிக்கப்படுவதாகவும் மேலும் கூறினார். ALH MK3 படைப்பிரிவுகள் தடையற்ற கண்காணிப்பை உறுதிப்படுத்துவதோடு கடலில் உள்ள மீனவர்களுக்கு உதவிகளையும் வழங்கும். கண்காணிப்பு ரேடார், எலக்ட்ரோ ஆப்டிக் பாட், மருத்துவ தீவிர சிகிச்சை பிரிவு, உயர் தீவிர தேடுதல், லைட் SAR ஹேமர், ஹைலர், மிஷின் கன் போன்ற அதிநவீனமான உபகரணங்கள் ஹெலிகாப்டரில் பொருத்தப்பட்டுள்ளன. ஹெலிகாப்டர் MRO பிரிவு என்பது BBL ஒப்பந்தத்தை என்ஜின் பிரிவு மற்றும் HAL பிரிவு சிஸ்டர் பிரிவுகளுடன் செயல்படுத்தும் நோடல் நிறுவனமாகும். ஃப்ரெண்ட்ஸ், HAL மூலமாக இந்தியாவில் தயாரிப்போம் என்ற திட்டத்தின் கீழ் இந்துஸ்தான் 225 என்ற சிவில் விமானத்தை கட்டமைத்துள்ளது. இந்த விமானத்தின் சோதனை ஓட்டம் 75ஆம் ஆண்டு சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஆகஸ்ட் 15, 2021இல் உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூரில் நடத்தப்பட்டது. இந்த சிவில் விமானத்தை குறைந்த வேகத்தில் இயக்கி சோதனை செய்யப்பட்டது. இந்த சோதனை வெற்றிகரமாக நடந்துள்ளது. இந்த விமானம் பிராந்திய இணைப்பை வலுப்படுத்தும் மத்திய அரசின் உதான் திட்டத்தின் கீழ் இந்துஸ்தானால் 128 என்ற விமானம் தயாரிக்கப்படுகிறது. இந்த விமானங்கள் மாநில அரசுகளுடைய பல்வேறு தேவைகளுக்கும் தளவாட பொருட்களை ஏற்றிச் செல்வதற்கு உதவும் அல்லது முக்கியமான நபருடைய பயணம், விமான ஆம்புலன்ஸ், வான்வெளி கண்காணிப்பு உட்பட பல பணிகளுக்கும் இந்த விமானத்தை பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தினந்தோறும் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுக்கும் நீங்கள் கொடுக்கக்கூடிய அன்பான ஆதரவுக்கு நன்றி. நீங்கள் தினந்தோறும் நாங்கள் போடும் வீடியோவுக்காக கொடுக்கும் பொன்னான கமெண்ட்ஸும் லைக்களும் தான் எங்களை மோட்டிவேட்டாக வைத்து டெய்லி வீடியோ போட வைக்கிறது. அதனால்
இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. இந்த சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பெல் நோட்டிஃபிகேஷனையும் எனேபிள் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம இந்த சேனல் மூலமாக அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களும் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து தெரியும். நீங்களும் அதை பார்த்து பயன்பெற முடியும். ஓகே டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்முடைய கம்யூனிட்டி டேபிளில் A53க்காக கேட்கப்பட்டிருந்த கேள்வி, ரஃபேல் விமானங்கள் எந்த நாட்டில் தயாரிக்கப்படுகிறது என்று கேட்டிருந்தோம். அதற்கான சரியான பதில் பிரான்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இந்த நிலையில் 𝐸30 கடற்படை சுகோய் திட்டத்தின் முதல் கூறு பெற மேம்படுத்தப்பட்ட MiG-29 UBG கடற்படையில் திட்டத்தை வெற்றிகரமாக முடித்த பிறகு முழு சுகாய் 30 பிளாட்ஃபார்முக்கும் DARDOவின் அதிநவீன டிஜிட்டல் ரேடார் வார்னிங் ரிசீவர் DR-118 இந்திய விமானப்படை விரைவில் கொள்முதல் செய்யும். டிஜிட்டல் DR-118 ரேடார் எச்சரிக்கை ரிசீவரின் ஒருங்கிணைப்பு சூப்பர் 𝐸30 திட்டத்தின் கீழ் திட்டமிடப்பட்டுள்ளது. இது விமானத்தின் தற்போதைய திறன்களை வான்வெளியில் எந்த மாற்றமும் செய்யாமல் வலுப்படுத்த திட்டமிடப்பட்டது மற்றும் பாதுகாப்பு ஆராய்ச்சியுடன் இணைந்து HAL மூலமாக செயல்படுத்தப்படும். மற்றும் மேம்பாட்டு அமைப்பு மற்றும் சுகாய் விமான நிறுவனம் சூப்பர் சுகாய் திட்டத்தில் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் இந்தியன் ஏர்போர்ஸ் சென்று பழைய 3வது ஜெனரல் அனலாய் உள்நாட்டு ரேடார் எச்சரிக்கை ரிசீவரை புதிய 6 சேனல் டிஜிட்டல் ரேடார் எச்சரிக்கை ரிசீவர் மூலமாக பரந்த டைனமிக் ரேஞ்ச் மற்றும் பெரிய அலைவரிசையை மட்டும் வழங்க முடிவு செய்துள்ளது. ஆனால் அதே நேரத்தில் மிக சிறந்த உணர்திறன் தேர்ந்தெடுப்பு மற்றும் அகன்ற அலைவரிசை உடனடியான வரிசையும் வழங்குகிறது. 2018 முதல் DRDO DR-18RWR துடிக்க தொடங்கியது மற்றும் ரஷ்யாவின் Su-30 உடன் வழங்கிய ரஷ்யாவின் SAP-518 ஜாமர் நேற்றுக்கு இடையூறு செய்யவில்லை. பழைய RWR SAP-518 ஜாமர் நேற்றுக்கு சரியாக இடைச்செருகவில்லை. இதன் காரணமாக அது பல சிக்கலை ஏற்படுத்தியது. சூப்பர் சுகாய் திட்டத்தின் கீழ் புத்தம் AESA தீ கட்டுப்பாட்டு ரேடார், மேம்படுத்தப்பட்ட மிஷன் கணினி, நியூ ஜெனரேஷன் இன்ஃப்ராரெட் தேடல் மற்றும் டாக் சென்சார், பெரிய தேடு அடிப்படையிலான ஸ்மார்ட் MFT மற்றும் EW தொகுப்பு உள்ளிட்ட உள்நாட்டிலேயே தயாரித்த ஏவியோனிக்ஸ் மேம்படுத்தப்பட்ட மற்றும் ஒருங்கிணைக்க திட்டங்கள் இருந்தன. DAREயின் ஹைபேண்ட் ஜாம்பர் HBJ மற்றும் டிஜிட்டல் DR-118 ரேடார் எச்சரிக்கை ரிசீவர். ஆனால் இப்போது இது பெரிய மேம்படுத்தல் செலவுகளை குறைக்க கட்டங்களில் மிக சிறிய அளவில் நடக்கும் என்று தெரிகிறது. ஆப்கானிஸ்தானத்தில் தாலிபான்களுடைய ஆட்சி உருவான பின்பு ஆப்கானிஸ்தானிலிருந்து அகதிகளுக்கு உதவுவதற்காக பீடன் அவர்கள் $500 மில்லியன் ஒதுக்கியிருக்கிறார். அமெரிக்காவின் அதிபர் ஜோ பைடன் அவர்கள் ஆப்கானிஸ்தானிலிருந்து அகதிகளுக்கு உதவ $500 மில்லியன் ஒதுக்க முடிவு செய்துள்ளதாக வெள்ளை மாளிகை அறிக்கை ஒன்று தெரிவித்திருக்கிறது. எதிர்பாராத அவசர அகதிகள் மற்றும் இடம்பெயர்தல் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக அமெரிக்க அவசர அகதி மற்றும் இடம்பெயர்வு உதவி நிலையிலிருந்து $500 பில்லியன் மிகாமல் MRAAயின் உதவி வழங்குவது தேசிய நலனுக்கு முக்கியம் என்பதை நான் இது மூலம் தீர்மானிக்கிறேன். அகதிகள், மோதலில் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் ஆப்கானிஸ்தானில் நிலவும் சூழ்நிலைகளில் ஆபத்தில் உள்ள நபர்கள் என்று பீடன் வெளியுறவுத்துறை செயலாளருக்கு ஒரு அறிக்கை மூலமாக கூறியிருக்கிறார். ஆப்கானிஸ்தானத்தில் அமெரிக்க ராணுவ படையுடைய பணி முடிவடையும் தருவாயில் உள்ளதால் அமெரிக்கா தன்னுடைய படைகளை வாபஸ் பெற்று வருகிறது என்று வெள்ளை மாளிகையில் தொலைக்காட்சியில் உரையாடிய பீடன் அவர்கள் தான் எடுத்துள்ள முடிவில் உறுதியாக இருக்கிறேன் என்று கூறியிருக்கிறார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜெய் ஹிந்த். இதே மாதிரி செய்தியோட நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம். நீங்கள் எங்கே போனாலும் முகக்கவசத்தை போட்டு போங்க. கவர்மெண்ட் சொன்ன வழிமுறைகளை நம்ம பின்பற்றி இந்த கொரோனாவிலேருந்து நம்ம ஜெயிப்போம், பாதுகாப்போம். சரி, ஓகே நம்பா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.